பவானி ஆற்றின் குறுக்கே கட்டப்பட்டுள்ள ஒரு புதிய பாலத்தின் அருகில் இந்த காணொலியை நான் பதிவு பண்ணுறேன். இந்த இடத்துல நான் காணொலி பதிவு பண்ணுறது இதுதான் முதல் முறை. ஆரஞ்சு குரோமைட்ஸ் மீன்களானது தனது இளம் குஞ்சுகள் 1 நாள் அல்லது 2 நாட்களே ஆன இளம் குஞ்சுகளை பாதுகாப்பாக பார்த்துட்டு இருக்குது. பாதுகாப்பாக பார்க்குதுங்கிறத விட இந்த மீனானது உணவையும் இந்த மீன்களுக்கு கொடுத்துட்ருக்கு. இயற்கை உணவுகளை இளம் குஞ்சுகள் சாப்பிட முடியாதுங்கிறதுனால அந்த உடல், அதாவது தாய் மீனோட உடல் பகுதியை சுற்றி மியூக்கஸ், அதாவது தமிழில் சரியாக சொல்லணும்னா சளி போன்ற ஒரு திரவம் உண்டாகும். அந்த திரவத்தை தான் இந்த இளம் மீன் குஞ்சுகள் சாப்பிட்டு வளரும். பின்னாளில் அவை தன்னிச்சையாக வாழ பழகிக்கும்.